வீட்லேயே சிம்பிளான ஈஸி சொரக்காய் குழம்பு சிக்கனில் பண்ணலாமா? குக்கரில் மஞ்சத்தூள், 3 பச்சை மிளகாய், சொரக்காய், வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, உப்பு எல்லாத்தையும் போட்டு 5 விசில் வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணுங்கள். இன்னொரு பாத்திரத்தில் சீரகம், சோம்பு, லவங்கம், கட் பண்ண ஆனியன்லாம் சேர்த்து வதக்கி இஞ்சி பூண்டு விழுது, தக்காளி, வெங்காயம், அப்புறம் மஞ்சத்தூள், குழம்பு மசாலா தூள், பெப்பர் தூள், சில்லி தூள் எல்லாமே போட்டு நம்ம தலைவர் சிக்கனை போட்டு நல்லா வதக்கி தண்ணியை ஊற்றி கரம் மசாலா போட்டு 5 நிமிஷம் நல்லா மூடி வைங்க. நல்லா வேக வச்ச சொரக்காயை நல்லா மசிச்சு அதை கொஞ்சம் கொஞ்சமாக சிக்கனில் சேர்த்து நல்லா கலந்து விட்டால் அவ்வளோதான், நம்ம ஈஸியான சிக்கன் சொரக்காய் குழம்பு ரெடி. மறக்காமல் ட்ரை பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.